தூதுவளை கீரை வந்து நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தூதுவளை கீரையில் வந்து நிறைய முள் இருக்கும். இன்னும் பாருங்கள், ஒரு சிசர் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். முள் கையில் குத்திடாமல் எல்லா கீரையும் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் 100 துவரம் பருப்பை வந்து கழுவி வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் 1 கப்பு சேர்த்துக்கலாம். 3 தக்காளி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நிறைய சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்சி மிளகாவை கம்மியாக சேர்த்துக்கோங்க, மிளகு ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க தூதுவளையை சேர்த்துடலாம். 5 விசில் விட்டுருங்க. கல் சட்டி இருந்தால் அதில் கடையலாம், இல்லை ஒரு மிக்சி ஜாரில். கீரை, வெங்காயம், தக்காளி, காஞ்சி மிளகா, மிளகு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி ஊற்றிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதிக்க விடலாம். ரொம்ப கொதிக்க விட வேணாம். கீரை ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே எடுத்து பருப்பில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்ம தூதுவளை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரையை எல்லாரும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருக்கவங்க சுட சுட சாதத்தோட இந்த கீரையை ஊற்றி சாப்பிட்டா சளியெல்லாம் சரியாயிடும். சாப்பிட்ட உடனே உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷென் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி.